இன்னைக்கு அடிச்சு உள்ள இறங்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான என் தலை சைஸ் மீன் பாறை, கடல் பாறை, கடல் ராட்சசன் என்று சொல்ற பாறை தலையை எடுத்துட்டு வந்து நம்ம வச்சுட்டோம். பிளஸ் வந்து அதே பால் அது இன்னொன்னு சொன்னாங்க, என்ன வாங்கி போச்சேன் அது பல்லாங்க ஏதோ ஒரு தெரில. ஆனா இது வந்து நம்ம அண்ணன் வந்து கிஃப்டா கொடுத்தாங்க, மீன் கடைக்கார அண்ணா வந்து கிஃப்டா கொடுத்தாங்க. சரி தம்பி வச்சுக்கலான்னு. பிளஸ் வந்து 4 லெக் பீஸை போட்டிருக்கேன். பிளஸ் வந்து வேற நாட்டு கோழி சுக்கா இல்லை, லாரி சுக்கா வந்து போட்டாச்சு. பயங்கரமா பசி. இன்னைக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த வந்து சமைக்கிற வீடியோ வந்து ஷார்ட்ஸா போட்டிருக்கேன், மறக்காம பாருங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா சமைச்ச வாட்டை என்னால அடக்க முடியல. அடிச்சு உள்ள இறங்குவோம். முள்ளெடுப்பா. Maka udah kayak tadi mulutnya, mulut ya orang. Udah bisa. Adilah. Udah tahu ini, anu lucu, jadi, nggak lucu kan? Sudah, parah ini konten soalnya banyak, aduh pak. Kuda kuat, kuda ini kan ya. Wow, tadi kan, yang kan saya sekali, oh my god, yang kan susu, yang mana tadi?
Bisa satu sih. Tama. Yang lebih. Đây có phải gì chứ? Ba cái gì? Lừa gạt lừa gì? Này, có bạn. Như này, anh đi làm này. Ini kita. Tenang, boleh. Tenang benar. Ini agak boleh. Saya jangan. Ini mana kita nak buat? Ini apa? Ini bahaya macam mana tahu tak? Rumah dia. Baru kita buat dia, cari dia. Oleh itu jangan dan itu sendiri teman teman itu sudah itu kan. Nyawa tak boleh. Ilmu pun tidak ada ilmu pun terlibat. Air pernah ada terus kan. Pernah saya nama. Atau dia mulai makan deh. Kata tadi kan, baru tu lah kau. Angkat.